ஓ சூப்பர் சூப்பர். ஓகே சூப்பர். சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. ஜிடி ஹாலிடேஸ், சவுத் இந்தியாஸ் #1 டிராவல் பிராண்ட். தல்லாக்குளம் எலும்பு ரோஸ்ட், மார்க்கெட் மட்டன் நெஞ்சு சாப்ஸ், சிம்மக்கல் வெங்காய குடல், விளக்கு தூண் ஜிகிர்தண்டான்னு மதுரை உணவுகளை சாப்பிட பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. நல்ல வெரைட்டியா ருசியா சாப்பிடலாம். லேடிஸ் ஹீல்ஸ்னா நாங்க அந்த ஹீல்ஸ்லயே போட்டு தான் இது பண்ணுவோம் நாங்க. ஓ நீங்க போட்டுக்கிட்டே பண்ற மாதிரி. ஆமா, கால்ல போட்டு தான் அந்த வெயிட் கிடைக்கும். அந்த வெயிட் அந்த இது அந்த ஆர்டிஸ்ட் எப்படி நடக்கறாங்களோ அதே ஈக்குவலா நானும் நடக்கும். ஆனா இவ்வளவு ஷூஸுக்குமே ஒவ்வொரு ஷூக்கும் ஒவ்வொரு தனித்துவமான சவுண்ட் இருக்கும். அது தனித்துவமா இருக்கும். பிளஸ் வந்து ஒரு ஆர்டிஸ்டுக்கு போட்டோம்னா நம்ம அதே சவுண்ட் திருப்பி கொடுத்தோம்னா கொஞ்சம் ரிப்பீட்டேஷன் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால கேரக்டர் மாறும்போது நம்ம ஷூஸை மாற்றோம். அப்ப வேற பொருள்ல இருந்து அந்த சவுண்டை கொண்டு வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த மாதிரி சவுண்ட்? இப்போ நாங்க இப்போ நீங்க கேட்டீங்களா இப்போ வந்து ஒரு இப்போ இது இலைன்னு வச்சுக்கலாம். ஓகே, இலை தானே? ஆமாம் சார். இது நான் பட்டர்ஃப்ளையாக கூட கொடுப்பேன். நான் சவுண்டு கொடுங்க சார் கேட்போம். இந்த லாக்கு லாக்கு வரைக்கும் எல்லாமே இதில் ஒரு ஸ்குவீக் வரும். சின்ன கேட்டு. ஓ அந்த கேட்டு திறக்கிற சவுண்டுக்குலாம் உங்களுக்கு ரொம்ப வியப்பா இந்த படத்துக்கு நான் பண்ணது ரொம்ப பெருமையா இருக்குன்னு ஏதாவது ஒரு படம் தான்? எனக்கு அது மாதிரி நிறையா இருக்கு. கடல் இருக்கு, அப்புறமா வந்து சங்கர் சார் முதல்வன் இருக்கு. முதல்வன் அந்த முதல்வன் இந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் வேற ஆள் கொடுக்கறது தானே? அந்த நடுவில் வர சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் வேற ஆள் இல்ல, அந்த சாங்ல வரது கூட நாங்க தான் கொடுத்தோம். அந்த சாங் சார் அந்த மிலிட்ரி மாதிரி வருவாங்க தெரியுமா, அதெல்லாம் நாங்க கிரியேட் பண்ணது. அந்த ஷீல்டு, அவங்க வாக்கிங் எல்லாமே நாங்க கொடுத்தது. அந்த சிப்பாய்ஸ்ல ஒரு சாங் இருக்கும், அது எல்லாமே நீங்க கொடுத்தது. ஆமா, ஷீல்டு எடுத்து. ஆமா, அது அப்புறமா அந்த பாட் சாங் ஒன்று வரும்ல. ஆமா சார். அதெல்லாம் கிட்டத்தட்ட நைட்டு ஒரு 12-1 மணிக்கு மேல கேட்டா திடீர்னு எனக்கு அந்த அது பாட்டு உடைச்சு அந்த அம்மா கண்ணு வரும். அது ஃபர்ஸ்ட் நாங்க பண்ணல. நாங்க அப்புறமா ஒரு 2 மணிக்கு மேல கேட்டாரு, எங்க பானை கிடைக்கும்? போய் தேடி அப்புறமா ஒருத்தன் போய் எங்கேயோ பிடிச்சிட்டு வந்தான், ஒரு பானை எடுத்துட்டு வந்தான். 2 மணிக்கு மேல அந்த சாங் பண்ணி கொடுத்தோம். ஃபர்ஸ்ட் ஃபோலே ஆர்டிஸ்ட்டுக்கு எப்படி ஃபோலே ஆர்டிஸ்ட் பேர் வந்துச்சு பார்த்தீங்கன்னா, ஜாக் டோனவன் ஃபோலே அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபோலே ஆர்டிஸ்டாக இருந்து நிறையா சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் கண்டுபிடிச்சு பண்ணவர். ஸோ அவரை கௌரவிக்க விதமாக ஃபோலே ஆர்டிஸ்ட் கொண்டு போனது. பட் சவுத்துக்கே பார்த்தீங்கன்னா வைரம் சார் சொல்லிட்டு ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே கொண்டு வந்தது எல்லாமே. ஸோ அப்படிப்பட்ட ஃபோலே ஆர்டிஸ்ட் நம்ம மீட் பண்ண போகிறோம், வாங்க. ஓகே, ஸோ நான் இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்த ஃபோலே ஆர்டிஸ்ட் இவங்க தான். முரளி சார். சார் ஹலோ சார். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சூப்பர் சார். ரவி சார், எப்படி இருக்கீங்க? சூப்பர் சார். ஸோ இவங்க தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஃபோலே ஆர்டிஸ்ட். ஃபோலே ஆர்டிஸ்டோட ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே படத்தில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிலது கம்ப்யூட்டர் கொடுத்தாலும் சில பல எஃபர்ட்ஸ் இல்லை, முக்கால்வாசி எஃபர்ட்ஸ் எல்லாமே இவங்க தான் கொடுக்குறது. நீங்கள் நடக்கிறதுல இருந்து கம்ப்யூட்டரில் டைப் பண்ணுற வரைக்கும், சில்லற காசு சதற ஊர்லேருந்து, ஸோ அவ்வளோ எஃபர்ட்ஸ் இவங்க தான் பண்ணுறாங்க. ஸோ எப்படிலாம் பண்ணுறாங்க, இந்த எஃபர்ட்ஸ்லாம் எப்படி கிரியேட் பண்றாங்க சொல்லிட்டு அவங்க கூட கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. ஃபுட் செட் நிறைய ஷூஸ் இருக்கு. ஓகே, நீங்க பாருங்க, இதை எடுக்க வேணும். ஷூஸ் ஃபுல்லா இங்க இருக்கு, இதுக்கு ஃபுல்லா ஷூஸ் இருக்கு. என்ன சார், ஷூ ரேக் மாதிரி இருக்கு? இல்ல, ஓ அவ்வளோ ஷூஸ் வந்து எல்லாமே யூஸ் பண்றது. இன்னும் கீழேயும் இருக்கு. ஓ இன்னும் கீழே இருக்கு. கொஞ்சம் எலி தொல்லை வந்துச்சு, அதனால தூக்கி எல்லாத்தையும் தூக்கி டம்ப் பண்ணி வச்சிட்ட மாதிரி இருக்கு. ஏன்னா லெதர்னால கடிச்சிருச்சு. ஓகே, இங்கேயும் ஃபுல் ஷூஸ் தான். ஆனா ஒவ்வொரு செருப்புக்கும் ஒவ்வொரு ஷூக்கும் ஒரு டிஃபரன்ஷியேஷன் போடுறாங்களா. திக் ஷூனா திக் ஷூ கொடுப்போம், லெதர் ஷூனா லெதர் ஷூ. ஸோ ஒவ்வொரு ஷூக்குமே ஒவ்வொரு சவுண்ட் இருக்கும், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொடுப்பீங்க. ஓ சூப்பர் சார். எனக்கு அதான் ஒரு 2 சவுண்ட் மட்டும் டிஃப்ரென்ஷியேட் காட்டலாமா? ஓகே. லேடிஸ் ஹீல்ஸ்னா நாங்கள் அந்த ஹீல்ஸ்லேயே போட்டு தான் இது பண்ணுவோம் நாங்கள். ஓ நீங்கள் போட்டுக்கிட்டே பண்ணுற மாதிரி. ஓ ஆமா, கால்ல போட்டு தான் அந்த வெயிட் கிடைக்கும். வெயிட் அந்த இது அந்த ஆர்டிஸ்ட் எப்படி நடக்கிறாங்களோ அதே ஈக்குவலாக நானும் நடக்கணும். நான்
ஆமா எனக்கு இப்போ நீங்க வந்து அந்த படத்துல எப்படி நடக்கிறாங்க ஒரு 5 ஸ்டெப்னா 5 ஸ்டெப் தான், அதை தாண்டி நம்ம அதுக்கு மேலே கொடுக்க மாட்டோம், தேவை இருக்காது நம்மளுக்கு. அவங்க ஃபாஸ்ட்டாக நடந்தால் ஃபாஸ்ட்டாக நடக்கணும், ஓடினா நம்ம ஓடணும், ஹை ஸ்பீடில் நடந்தால் ஹை ஸ்பீடில் நடக்கணும். எல்லாமே நம்ம ஆர்டிஸ்ட் என்ன பண்ணாலும் சரி அதுக்கு நம்ம திருப்பி அதை ரியாக்ட் பண்ணணும். அவங்க நிழல் மாதிரி வரணும் நாங்கள் திருப்பி. அப்போ அவங்க வந்து அங்கே என்னென்ன பண்ணுறாங்களோ இது எல்லாமே நீங்கள் இந்த குட்டி ரூமுக்குள்ள எல்லாமே பண்ணி ஆகணும். சூப்பர் சார். ஒரு நடந்து கட்டுங்க சார் இருக்கு. ஓகே, ஸோ இது வந்து ஒரு நடக்கிற சவுண்ட் வந்து நிற்கிறதோட நிற்கிற வரைக்குமே நீங்கள் சவுண்ட் கொடுக்கணும். நிற்கிறது வந்து அது ஸ்க்ரேப் கொடுத்தா தான் அந்த சவுண்ட் வந்து ஃபினிஷ் ஆகும் உங்களுக்கு. ஓகே, படத்தில் பார்க்கும்போது ஒரு ஆஃப்டர் சூப்பர். இப்போ இந்த சார் நான் ரொம்ப ஃபேமஸான அதை கேட்குறேன், ரஜினி சார் நடக்கும்போது ஒரு சவுண்டு கேட்கும் தெரியுமா, அது ஷூஸ் சவுண்ட் வருது அந்த மாதிரிலாம் எந்த மாதிரி? அது வந்து இப்போல்லாம் நம்ம ஷூஸ் தான் கொடுக்குறோம். அப்போ வந்து லெதர் இருக்கும், அந்த லெதர் வச்சு கொடுத்து பார்த்தேன் கறக்குன்னு கேட்கும். அந்த வில்லு வண்டியில் நடக்கிற அந்த இதெல்லாம் அது கருக்குன்னு அதுக்கு வந்து இந்த லெதர் வச்சுருப்போம் அப்போ அந்த டைமில். இப்போ இது கொஞ்சம் கம்மியாகிடுச்சு, இப்போ ஷூஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணிட்டு கிடையாது. இந்த மாதிரி லெதர் இருக்கும், இது செப்பலுக்கு கொடுப்போம். அந்த கறக்கு. சூப்பர். அதுக்கு வந்து அந்த இதில் வச்சு இந்த மாதிரி கொடுக்குற மாதிரி. இப்போ வந்து நார்மல் ஷூஸ் தான், எல்லாமே நார்மல் ஷூஸ் தான். ஆனா இவ்வளவு ஷூஸுக்குமே ஒவ்வொரு ஷூக்கும் ஒவ்வொரு தனித்துவமான சவுண்ட் இருக்கும். அது தனித்துவமா இருக்கும். பிளஸ் வந்து ஒரு ஆர்டிஸ்டுக்கு போட்டோம்னா நம்ம அதே சவுண்ட் திருப்பி கொடுத்தோம்னா கொஞ்சம் ரிப்பீட்டேஷன் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால கேரக்டர் மாறும்போது நம்ம ஷூஸை மாற்றோம். அப்போ ஹீரோக்குன்னா ஒரு ஷூ, அது மாதிரி ஆர்டிஸ்ட்னா ஒரு ஷூ. அப்ப படத்துல பல பேர் நடிச்சிருந்தாங்கன்னா அப்ப எத்தனை ஷூஸ் நம்ம யூஸ் பண்றோம்? நிறைய யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும், நம்ம நிறைய யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். அப்போ எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஷூ இல்லைங்க, ஹீரோக்கு ஒரு ஷூவு, கூட ஹீரோ ஃப்ரெண்ட் இருக்காரு, ஹீரோ ஃப்ரெண்டுக்கு வில்லனுக்கு ஒரு தனித்தனி அந்த மாதிரி தான் பண்ணுறோம். ஒரு படத்துக்கு ஒரு சவுண்ட் நம்ம ரெடி பண்ணுவோம். நம்ம ஒவ்வொரு படத்துக்குமே தனித்துவமா அந்த கேரக்டருக்கு ஒரு ஷூ போட்டோன்னு வச்சுக்கலாம், அந்த படம் ஃபுல்லாக அந்த கேரக்டருக்கு அந்த ஷூ தான் யூஸ் பண்ணுவோம் நாங்கள். ஓகே, அப்போ அந்த ஷூ வேறு நம்ம ரிமெம்பர்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு ஹீரோக்குன்னு அந்த ஷூன்னு சொல்ல பண்ணுற மாதிரி இருக்கும். ஆமாம், பெரிய வேலை சார், ரொம்ப பெரிய வேலையாக இருக்குது சார். அதுக்கு அடுத்த கட்டமாக வேறு என்ன சார் நம்ம ரெகுலராக பண்ணுறோமேனா, ரெகுலராக பண்ணுறதை தாண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதாவது கொடுத்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எதுவும் பண்ணி கட்டலாமா நம்மளுக்கு? கஷ்டப்பட்டதுன்னா எல்லாமே கஷ்டப்பட்டு தான் நாங்கள் கொடுக்கணும். ஓகேங்க, இது வந்து எல்லாருமே கஷ்டப்பட்டது தான், எல்லாமே கஷ்டப்பட்டது கண்டிப்பாக முடியாது, எல்லாமே கஷ்டப்பட்டது தான். சரி, ஏதாவது ஒரு ரொம்ப ஒரு கேப்சியாக இருக்கும்ல ஒரு படத்துக்கு ரொம்ப இது வந்து கிடைக்கிறவங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த மாதிரி தான் ஒரு சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இருக்கு சார்? நான் வந்தோடனே பார்த்தேன் அந்த ஐயனார் ஆக்சுவலாக வந்து அந்த படத்துக்கு எடுத்துகிட்டு நாங்கள் வேற படத்துக்கு எடுத்துகிட்டு வந்தோம். அந்த படத்துக்கு வந்து யூஸ் பண்ணோம் நாங்கள் அந்த சவுண்ட் எஃபெக்ட். ஓம் காலி ஜெய் காலி ரிலீஸ் ஆக போகுது. ஆமாம் ஆமாம், விமல் சார் ரிலீஸ் ஆக போகுது, அதுக்கு இது யூஸ் பண்ணோம். இன்னொரு மறந்து போச்சு. ஆனா இவர் அந்தோனி தாஸ் நடிச்சிருக்காரு. ஆக்சுவலா அந்த படத்துக்கு தான் இது எடுத்துட்டு வந்தோம். சூப்பர். அந்த இதுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க. பிடிமன் சொல்லிட்டு அந்த படத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். அப்ப கொடுத்தாங்க, இப்ப இதுக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் ஒரு சும்மா ஒருத்தவங்க வந்து படத்துல வந்து சாமி ஆடுறாங்கன்னு என்னமே கொடுப்பீங்க. சவுண்ட் ரொம்ப கூஸ் பம்ப்ஸா தான் இருக்கு. அந்த ஃபினிஷிங் டச் வர வரைக்கும் கொடுக்கணும். அப்படியே ஸ்டக் ஆன மாதிரி ஆயிடும். ஸோ அந்த கடைசி லிங் சவுண்டு கேட்குற வரைக்கும் நம்ம பண்ண வேண்டியதாக இருக்கு. சூப்பர் சார், சூப்பர் சார். வேற நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கே சார். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உள்ள இவ்வளோ ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கே. அவ்வளோ ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. எந்த பிக்சர்ல எது வரும் தெரியாதுல்ல. அது எல்லாமே இப்போ நாங்கள் புதுசாக வாங்க வேண்டியது இருக்கோம். திடீர்னு இப்போ நாங்கள் ஒரு பொருள் வாங்கியிருப்போம், வச்சிருப்போம். திடீர்னு சில டைம்ல எங்கே வச்சிருக்கோம் ஞாபகம் வர, சில டைம்ல திருப்பி போய் வாங்கிட்டு வர வேண்டியதா இருக்கும். ஆமா சார், இப்போ நானும் நிறைய விஷயங்கள் பார்க்குறேன். நம்ம கீபோர்டை பார்க்கும்போது தெரியுது. ஓகே, சிஸ்டம்ல யூஸ் பண்ணுறது அது கூட 3 டைப் 4 டைப் கீபோர்டு. இது வந்து மெர்சல். எது சார்? மெர்சல். அது மெர்சல் பிகில். இந்த ஃபுட்பாலா சார்? ஓகே, ஃபுட்பால் சவுண்ட் எஃபெக்ட்ஸ்க்கு எல்லாமே இதுதான். ஃபுட்பால்க்கெல்லாம் இதுதான்.
கொஞ்சம் எந்த மாதிரி காற்று கம்மியாக இருக்குது. அதான் நார்மலாக நம்ம கிக் பண்ணுற மாதிரி வச்சு ஒரு சவுண்டாக எடுக்கணும். அதுக்கெல்லாம் நம்ம அதுக்கு இப்போ வந்து கிக் பண்ணுற ஷாட்டுக்கு எப்படி சார் உள்ள கிக்கே பண்ணுவீங்களா? கிக் பண்ண முடியாது, ஓரளவுக்கு கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம். எந்த அளவுக்கு அந்த சவுண்டை மேட்ச் பண்ண முடியும் அந்த அளவுக்கு மேட்ச் பண்ண முடியும். அந்த வாலிபால் பாஸ்கெட் பால் வந்து எல்லாமே வந்து நம்ம இங்கே தான் ரெடி பண்ணுறது தான். எல்லாம் இருக்கும். சூப்பர். இல்லைன்னு தான் எதுவுமே இருக்காது. மேக்ஸிமம் எல்லாமே இருக்கும் உள்ள. எல்லாம் இருக்கும். சார் இந்த இதெல்லாம் எதுக்கு சார்? இது பால் கேன் இந்த வில்லேஜ் சப்ஜெக்ட் வரும்ல. ஆமாம் சார். வில்லேஜ் சப்ஜெக்ட் வரும்போது அந்த பால் கேனு அது மாதிரி எல்லாம் யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். புறா சவுண்டுக்குலாம் என்ன சார் பண்ணுவீங்க? அது இப்போ பண்ணத்துல பழைய டைப். அது அதுதாங்க கொஞ்சம் நான் பார்க்க ஆசைப்படுறேன். பழைய டைப் இருந்தால் என்ன சார் நம்ம பண்ணுவோம். இதை இந்த வீலில் எதுக்கு சார்? இது வந்து கார் ஸ்டேரிங். இப்போ கார் ஸ்டேரிங் பிடிக்கிற மாதிரி ஏதாவது வந்ததுன்னு வச்சுங்களேன், அதுக்கு இந்த ஸ்டேரிங் வச்சு தான் இது பண்ணுவோம். கார் ஸ்டேரிங் பிடிக்கிறதுக்கு கார் ஸ்டேரிங்கே வைட்டிங்க சார். அது டோர் இருந்தது. அது கார் டோரே இருந்துச்சு. சார் என்ன சார் நீங்கள் கிட்ட இன்ஜினில் வேலை பார்க்குறீங்க, இன்ஜினே வாங்கிடுவீங்க போலயே சார். அதான் அந்த டோர் கூட, அந்த பெரிய டோர் கூட ஒரிஜினல் டோர் இருந்தோம். ஆமாம், இங்கே ஒரு டோர் நான் பார்த்தேன். கடலுக்கு எடுத்துட்டு வந்தது இது. கடல்ல வந்து அர்ஜுன் சார் தட்டுவார்ல ஃபர்ஸ்ட் ஒரு இடத்துல வந்து, அதுக்கு அந்த டோர் வச்சு தான் கொடுத்தது. இப்போ எல்லாமே என்னென்ன பொருளுக்கோ எல்லா பொருளுமே வாங்கி தான் அதுக்கு உண்டான சவுண்ட் நம்ம கொடுக்கணும். ஸோ அதுதான் ஃபோலியோ ஆர்டிஸ்ட் வேலையாக இருக்குது. முடிஞ்ச அளவு வச்சிருப்போம், இல்லாட்டி திருப்பி நாங்கள் வாங்கிட்டு வர வேண்டியது இருக்கும். ஓகே சார், நான் ஒரு சில விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கேன். ஃபோலியோ ஆர்டிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதே பொருளை தாண்டியும் வேற பொருள் இருந்து அந்த சவுண்டை கொண்டு வருவாங்கலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த மாதிரி சவுண்டு? இப்போ நாங்கள் இப்போ நீங்கள் கேட்டிங்களா இப்போ வந்து ஒரு இப்போ இது இலைன்னு வச்சுக்கலாம். ஓகே, இலை தானே? ஆமாம் சார். இது நான் பட்டர்ஃப்ளையாக கூட கொடுப்பேன். நான் சவுண்டு கொடுங்க சார் கேட்போம். ஓகே சூப்பர். நல்ல, ஏன்னா எனக்கு இப்போதான் ஒன்று ஒன்றா புரிய ஆரம்பிக்குது. ஓகே, நம்ம நான் லிவிங் திங்ஸுக்கு நம்ம மேக்ஸிமம் வாங்கிடலாம். லிவிங் திங்ஸ் எல்லாமே நம்ம கிரியேட் பண்ணுறது தான். இப்போ ஒரு சில அந்த யானை சவுண்ட்லாம் நம்ம நேரில் போய் தானே எடுக்கிறது, அதெல்லாம் கத்துறது வண்டி தான் கொடுப்போம். அதோட காலெல்லாம் நாங்களே கொஞ்சம் கிரியேட் பண்ணுவோம். கொஞ்சம் சவுண்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ஈக்யூ எல்லாம் போட்டு எல்லாம் கொஞ்சம் வேலை இருக்கு அதில். ஓ, அந்த கால் வச்சு அமுக்குற வரைக்கும் நம்ம சவுண்ட் கொடுக்கலாம். ஆமா ஆமா சார். கும்கிக்கு அது யானை கீழே உழுத்தி எல்லாமே நாங்கள் நீங்க தான் கொடுத்தது. இந்த இலையெல்லாம் எதுக்கு சார்? இந்த இலை காடு அது மாதிரி வரும்போது நாங்கள் தேவைப்படும். இப்போ மழை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், எங்களுக்கு காஞ்ச இலை கிடைக்காது. மேக்சிமம் எல்லாம் வெட்டாயிடும். அதுக்காக கொஞ்சம் மேக்சிமம் ஸ்டாக் வச்சிருப்போம். இதை வச்சு மழை வர எஃபெக்ட் நம்ம கொண்டு வர மழை இல்லை, மழை வந்துச்சுன்னா நமத்து போயிடும் சவுண்டு. ஓகே ஓகே. அதனால காஞ்ச இலை கிடைக்காது எங்களுக்கு, அதனால ஸ்டாக் வச்சு கொஞ்சம் இதை வச்சு ஒரு சவுண்ட் எஃபெக்ட் நம்ம பண்ணி கேட்கலாமே சார். இப்போ ஆக்சுவலாக வந்து இது வந்து நம்ம ஓலைக்கு எடுத்துகிட்டு வந்துருக்கு. ஓ, இப்போ ஒரு குடிசை இருக்குன்னு வச்சுங்களேன். குடிசைன்னா நார்மலாக கொஞ்சம் ஆடும். ஆமாம், சில இலைங்க ஆடும். அப்போ வந்து நம்ம கொஞ்சம் நல்லா காற்றடிக்கும் போது அப்படி ஸ்லோவாக ஆடும்போது ஸ்லோவாக இது மாதிரி ஒன்று மாற்றி கொடுக்க வேண்டியது. விஷுவலுக்கு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற கண்ணை மூடி கேட்டாலே நம்ம அந்த சவுண்டு நம்மளுக்கு ஞாபகம் வரும். அதுதான் முக்கியம். என் கூட சேர்ந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. லைட்டாக கண்ணை மூடி அவர் பண்ணுறது அப்படியே கேட்டிங்கன்னா அந்த நம்ம ஒரு நேச்சுரல் ஃபீல் கொண்டு போகிறாரு. சூப்பர் சார். இப்போ பம்பரம் வந்து எல்லாமே இருக்குது சார். பம்பரெல்லாம் எதுக்கு சார்? பம்பரம் யூஸ் பண்ணுறது, பம்பரம் யூஸ் பண்ணுறதுக்கு தேவைப்படுறாங்க எல்லாமே. இந்த செல்ஃபோனில், பழைய செல்ஃபோனில் எது சார் அந்த செல்ஃபோன் ட்ராப் ஆகிற சவுண்ட்? இப்போ துணி வந்ததுல, ஆமாம் சார், துணியில் வந்தபோது எல்லாம் தூக்கி அடிப்பாங்க பாருங்க ஒரு சீனில். அப்போ இது மாதிரி ஒரு நிறைய செல்ஃபோன் இருக்கும். நிறையா இருக்கு, நிறையா ஃபோன் இருக்கும். அதை வச்சு ஆக்சுவலாக ஒரேடியா த்ரோ பண்ணி அப்படி எடுத்துதான். உண்மையிலே எல்லா ஃபோனுமே? ஆமாம், எங்கள் ஃபோன், என் ஃபோன் எல்லாமே இந்த ஃபோனெல்லாம் மொத்தமாக அப்படியே தூக்கி போட்டு எடுத்துதான். மொத்தமாக தூக்கி போட்டு. ஸோ அவ்வளோ பண்ண வேண்டி இருக்கு சார். ஆக்சுவலி இப்போ நம்ம வந்து ஒரே ஃபோனை ஒரு வாட்டி போட்டுட்டு அது ரீடேக் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. உங்களுக்கு ஒரே டோன் கேட்கும். ஒரு தடவை ஒரு சவுண்ட் டோன் போட்டோம்னா அதே டோன் திருப்பி வந்தால் உங்களுக்கு கேட்கும்போது நல்லா இருக்காது. வெரைட்டி தெரியாது உங்களுக்கு. அதனால ஒரு 4-5 இல்லை 10 வெரைட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா போட்டு தான் எடுப்போம் நாங்கள். அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி இருக்கு. சீரியஸ்லி அப்போ வந்து என்னென்ன வேணுமோ எல்லாமே ரியலாக பண்ணி தான் எடுக்கிறோம். ஆமாம், மேக்ஸிமம் ரியல் தான் பண்ணுவோம். ரியல் தான் பண்ணுவோம். இப்போ நம்ம சப்போஸ் ரியல் பண்ணாத முடியாத பட்சத்துக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் பொருள் பண்ண மாதிரி ஏதாவது இருக்கா? இப்போ வந்து பழைய காலத்துலலாம் வந்து என்ன பண்ணுவோம்னா, இப்போ ஒரு காஃபி கொடுக்குறாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து சும்மா தண்ணி ஊற்றி கூட அப்போ ஏமாற்றுவோம்.
இப்போல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ கொஞ்சம் மாற்றி அதுக்கான ஒரு இதெல்லாம் வச்சு அது மாதிரி பண்ணும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நீங்கள் சொன்னீங்களே சார், காஃபி ஊற்றுறாங்க அப்படின்னா உண்மையிலே காஃபி ஊற்றுற மாதிரி தான் சவுண்ட் சில டைமில் வாங்கிட்டு வருவோம் கொஞ்சம். சில டைமில் அர்ஜென்ட்டுக்கு கிடைக்கல என்ன பண்ணுவோம்னா நாங்கள் அதுக்கு ஒரு இது வச்சுருக்கோம், பவுட்ரு மாதிரி ஒன்று வச்சுருப்போம். அந்த பவுட்ரு போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா பண்ணுவோம். அந்த அந்த காஃபியோட நொர சவுண்டு கேட்கும். ஓகே, அந்த நொற வர வரைக்கும் நீங்கள் கரெக்டாக அதை எவ்வளோ பண்ணுவோம்? தண்ணி ஊற்றினா அந்த சவுண்ட் வராது. தண்ணி ஊற்றினா அது டென்சிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அதுக்கு. நம்மகிட்ட பொடி இது இருக்கா சார்? இல்லை, இப்போ எல்லாத்தையும் இல்லை. இப்போ இல்லை, சாரி மக்களே, நான் பண்ணி காட்டலாம்னு நினச்சேன். பட் வரிசைன்னு கொஞ்சம் நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணி பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கிணத்துல இருக்க புள்ளி ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அந்த ராட் ஓகே, அந்த கிணத்துல இருக்கிறது. ஓகே சார். ஓகே, டயரை போட்டு இழுக்கிறது. ஆஹா, அந்த விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இதை. சூப்பர் சார். ஆக்சுவலி கேட்டே எடுத்துட்டார் சார். கேட் திறக்க சவுண்ட் வந்து அந்த இழுக்கும் போது அந்த ஸ்குயிக் கேட்கும் அதில். ஆமாம் சார், ஒரு மாதிரி சவுண்டு கேட்கும். இப்படி அந்த கேட்டு திறக்கிற சவுண்ட் எல்லாமே. காய்ஸ், உங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறேன். எல்லாமே கேட்கும்போது கொஞ்சம் கண்ணை மூடி கேளுங்க. கண்ணை மூடி கேட்டிங்கன்னா அப்படியே ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். கேட் திறக்கிறது இந்த லாட்ச் எல்லாம் இது வச்சு கொடுப்போம். லாக்கு, இந்த லாக் மேலே போகிற லாக்கு வரைக்கும் எல்லாமே. இதில் ஒரு ஸ்குயிக் வரும். சின்ன கேட்டு. அந்த கேட்டு திறக்கிற சவுண்டுக்குலாம் குட்டி கேட் இருக்கும்ல. ஆமாம், சைனி அதுக்கு யூஸ் பண்ணிக்கிறது. கிழிச்சிட்டு போகுது. ஓகே சார். சின்ன கேட்டு திறக்கிறது. கட்டை இரும்பு பொருள் இது. எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு சார். இப்போ இந்த சவுண்ட்ல போக இப்போ ஃபைட் சீக்வன்ஸுக்குலாம் அந்த சவுண்ட்லாம் யார் சார் கொடுக்குறா? ஃபைட் சீக்வன்ஸ் நாங்கள் அது விஷுவலை பார்த்து அது என்ன தேவைப்படுதோ. இப்போ ட்ரம் இது மாதிரி கேன் இதெல்லாம் அதில் வச்சு கொடுப்போம். அதை எடுத்துகிட்டு வந்து கீழே போட்டு இது பண்ணுவோம். அப்புறம் ஃபைட்டு உள்ள ஊற்றி அதுக்கப்புறமா கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். இது மாதிரி நிறையா. இப்போ வந்து ஹீரோஸ் பஞ்சஸ் அந்த சவுண்ட் அது வந்து மேக்ஸிமம் நாங்கள் பண்ண மாட்டோம். சார் பண்ணிட்டு வர்றாரு, லைனில் பண்ணிட்டு வர்றாரு. ஆனால் முன்னாடி நம்ம பண்ணியிருக்கோமா இல்லை? அது வந்து சில படத்துக்கு தேவைப்படும் போது அப்போ வந்து இந்த நம்ம வெஜிடபிள்ஸு அப்புறமா வீட்டு அது மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு வந்து இது பண்ணுவாங்க. சில பேர் வந்து பீஃப் எடுத்துகிட்டு வந்து பண்ணுவாங்க. உண்மையிலே கறியில் குத்த சவுண்ட் வச்சு எடுத்துக்கிறோம். ஆமாம், நானும் எடுத்துருக்காது. ஆனால் அது வந்து அந்த அளவுக்கு வராது. அது வந்து நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணணும் நிறையா. கொஞ்சம் சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் கொஞ்சம் ஏற்றி லேயர் ஏற்றி அதுக்கப்புறமா தான் அந்த வெயிட் வரும். நம்ம சாதாரண இப்படின்னா நல்லா இருக்காது சவுண்டு. அதுக்கு சில வெயிட்டாக ஏற்றி அப்புறமா தான் சவுண்ட். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு படத்தில் என்னென்ன காட்டுறாங்களோ எல்லா பொருளுமே நம்ம இங்கே இருக்கும். கண்டிப்பாக இல்லாமல் எந்த பொருளுமே கிடையாது. பெல்லு, பெரிய பெல்லேருந்து குட்டி பெல்லுங்க, அந்த அங்கே சின்ன பெல்லு, மணி ஆடுறது, மணி ஆடுற பெல்லு, சலங்கை, அது வந்து சந்திரமுகி. உண்மையிலே சந்திரமுகி தான் சார். ஆமாம், சந்திரமுகிக்கு வாங்கிட்டு போட்டு காலில் கட்டிட்டு அவங்க இப்படி நடக்கிறாங்க. இந்த இதெல்லாம் பண்ணுவோம். சலங்கை போட்டியானோ கன்றாக இருக்கும் சார். அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் நீங்கள் உங்கள் கையில் கொடுத்தீங்க நல்லாயிருக்கும். நான் சும்மா ஆட்டமாக இருக்கும். ரெடி, சந்திரமுகியை பார்க்க போகிறோம். சந்திரமுகி இப்போ ஓடி வருது சார். இப்போ காலில் கட்டிட்டு உண்மையிலே ஓடணும். காலில் கட்டினாமா அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். போகலாம் சார். சாதாரண வாக்குன்னா ஓகே சார், நான் வரிசை அப்படியே சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவோம்.
சந்திரமுகி டான்ஸ் ஆடுது. ஓகே, ரஜினி சார் என்ட்ரி கொடுத்து தட்டுறாரு, சந்திரமுகி ஓடுது. ஓகே, சூப்பர். அந்த கடைசி சவுண்ட் இன்ச்சஸ் போற வரைக்கும் நம்ம பண்ணோம். லாஸ்ட் ஓ கடை, அதாவது ரொம்ப சவுண்ட்ல இருந்து ஃபேட் அவுட் ஆற வரைக்கும் நம்ம பண்ணிருக்கோம். சூப்பர் சார், சீரியஸ்லி. ஓகே காய்ஸ், சந்திரமுகி ரீக்ரியேஷன் பண்ணியிருக்கோம், நம்புவோம். சார் இப்போ இந்த பாட்டில்ஸ் எல்லாம் இருக்கு, இதெல்லாமே தண்ணி ஊத்துற சவுண்டு கிடந்தா சார்? ஆமா, இப்போ ஒரு பார் சவுண்ட் வந்துட்டுன்னு வச்சுக்கலாம். ஓகே சார். இப்போ இந்த பியர் பாட்டில் வருது, பியர்ல வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவோம். ஆனால் அந்த இதுக்கு வராது. அந்த ஷேக்கர்ஸ், அப்புறமா பாட்டில் வைக்கிறது, ஊத்துறது, எடுக்கிறது எல்லாமே இங்கே தான் இருக்கும். இப்போ பீர் பாட்டில் ஓப்பன் பண்ணி அந்த சவுண்ட் வந்து அவர் ஆட் பண்ணிடுவார், சேஃப் சார் ஆட் பண்ணிடுவார். சார் ஆட் பண்ணிடுவார். நாங்கள் அந்த மூடி கீழே விடுறது, அப்புறமா பாட்டில் வைக்கிறது, இதெல்லாம் வந்து நாங்கள் பண்ணிடுவோம். இப்போ பாட்டில் உடைக்கிற சவுண்ட்லாம் எப்படி சார்? அதெல்லாம் அவங்க பண்ணிடுவாங்க. ஃபர்ஸ்ட் தான் நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம், இப்போ எல்லாமே அவங்க சேஃப் சார். ஃபர்ஸ்ட் பண்ணும்போது உண்மையிலே பாட்டில் உடைப்பீங்களா சார்? பாட்டில் உடைப்போம், உண்மையிலே அது ரிஸ்க், கையெல்லாம் கிழிச்சிடும். அது ரிஸ்க். கண்ணுலாம் ஒரு ஆஃபீஸ்ல கண்ணு போயிருக்கு. எனக்கே போயிருக்கும் ஒரு தடவை. நான் தில்சை பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு ஷார்ட் மணி சார் வந்து வெரைட்டியா கேட்டார், இது வந்து வெரைட்டியா பண்ணுங்க, ஏதாவது கேமரா கிளிக்கு. அது அப்போ என்ன பண்ணோம், என்னென்னமோ பண்ணி பார்த்தோம். அப்புறமா டியூப் லைட் எடுத்து வந்து அதை அடித்தோம். நல்ல வேலை, ஜஸ்ட் அப்போ தான் ஒரு ஹெல்மெட் எடுத்து போட்டு லாக் பண்ணிட்டு எடுத்தேன். அடித்தோன்னா அப்படி ஒரு பாட்டில் பிச்சோ. அந்த ஹெல்மெட் போடலன்னா நீங்கள் மூஞ்சே நாசமாக இருக்கும். அந்தளவுக்கு ரிஸ்க் இருக்குது. ஃபோலியோ டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய ரிஸ்க் இருக்குது. கை வெட்டி இருக்குறேன், எனக்கு விருமாண்டியில் இருந்த 2 விரல் வெட்டி இருக்கு. எந்த சீனுக்காண்டி ரீக்ரியேஷன் பண்ணும்போது சார்? பாட்டில் உடைக்கும் போது அருவா எடுத்து எதை சார் நீங்கள்? அருவா வெட்டல. ஆக்சுவலாக வந்து அந்த படத்தில் வந்து நெப்போலியன் சார் வந்து ஒரு கத்தியை பிடிச்சி இப்படி இழுப்பாரு. ஓகே சார். அது ஒரிஜினல் கத்தியை வந்துருந்தது எங்ககிட்ட. அப்போ வந்து என்ன பண்ணேன், என்னோட அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்துட்டு, இந்த சைடு நீ பிடிச்சிக்கடா, நான் பிடிச்சி இழுக்கிறேன்டானோடனே அவன் பிடிச்சி, நான் இழுத்தோன்னா அவன் பிடிச்சிட்டான் டைட்டாக. அவன் பிடிச்சோன்னா கை இப்படி நான் இழுத்துட்டான் ஃபாஸ்ட்டாக. சர்ன்னு 2 வரலாம் கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் சாப்பிட கூட முடியாது என்னால். அந்தளவுக்கு கஷ்டப்படுறேன். அதுலேயே திருப்பி சவுண்டு கொடுக்கணும். நான் அடுத்த 1 ஹவருக்குள்ளாக திருப்பி வேலை செய்யணும். ஒரு சவுண்டு கொடுத்தோன்னா திருப்பி ரத்தம் வரும். ஓ, அந்தளவுக்கு கஷ்டம். இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ சார் நீங்கள் சொல்கிறீங்களா சார், நிறைய பேர் முன்னாடி இருந்த ஃபோலியோ ஆர்டிஸ்ட் எண்ணிக்கை இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நான் கேள்விப்படுறேன். ஜாஸ்தியாக இருக்குது. ஓ, பரவாயில்ல. ஆர்டிஸ்ட் கம்மியாக இருக்காங்க, இவங்க வந்து ஜாஸ்தி ஆயிட்டாங்க. யார் ஜாஸ்தி எஃபெக்ட்ஸ் பண்ணுறாங்க, ஜாஸ்தி ஆயிட்டாங்க. அதுதான் நான் கேட்குறேன். ஏன்னா ஃபாலி ஆர்டிஸ்ட் கம்மி ஆயிட்டாங்க. இப்போ எங்கள் டீம், எங்கள் செட் இருந்ததுல அந்த ஜென்ரேஷன் தான் இப்போ இருக்காங்க நிறையா. அதுக்கடுத்து யாரும் வரதில்லை. இப்போ வரல, இது வரைக்கும் வரல, பெருசாக வரல. இப்போ அடுத்து ஃபாலோ ஆர்டிஸ்ட், இப்போ நீங்களே சொல்கிறீங்க சார், உங்களுக்கு பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், உங்களுக்கு பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். அடுத்த ஜென்ரேஷன் யாருமே ஃபாலோ ஆர்டிஸ்ட் கற்றுக்கணும் யாரும் வராங்களா? இல்லை யாரும் வரல? யாரும் வரல. வந்தாங்கன்னா அவங்க கற்றுக்கலாம், ஈஸியாக கற்றுக்கலாம். ஆனால் ஃபாலோ ஆர்டிஸ்ட்டுக்கு நல்ல ஸ்கோப் இருக்குது சினிமாவை பொறுத்த வரைக்கும். என்றைக்குமே இருக்கும் கண்டிப்பாக. என்றைக்குமே. மற்ற லைனுக்கு வேணா கொஞ்சம் கம்மி, ஏன்னா எல்லாருக்கிட்டே வந்துடுச்சு. இது வந்து டெக்னிக்கல். இது நம்ம என்ன, நம்மளோட மூளை என்ன யோசிக்குதோ அதுதான் நம்மளுக்கு இது. ஆனால் சினிமாவில் எல்லா விஷயத்துக்கும் போகிறாங்க. ஆனால் ஃபாலோ ஆர்டிஸ்ட் ஒரு விஷயத்தை வந்து நிறைய பேர் தெரிய மாட்டேங்குது. ஆனால் தெரிஞ்சு கற்றுக்கிட்டாங்கன்னா நல்ல ஃபியூச்சர் இருக்குது. கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக. ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன் யாருமே இல்லை சார். இப்போ நம்ம சவுண்ட் செக்மெண்ட்டில் எல்லாமே நீங்க தான் பண்றீங்க. நாங்க ஒட்டி இல்ல, எங்க இதுல உங்க செட் இருக்காங்க தவிர அடுத்த செட் யாரும் வர மாட்டேங்கிறாங்க. ஜெனரேஷன் வரல, உள்ள வரல இன்னும் யாரும், நிறைய பேர். புரியுது சார். நீங்க 2 பேர் சேர்ந்து எவ்வளவு படங்கள் பண்ணிருக்கீங்க? என்னென்ன பெரிய பெரிய படங்கள் பண்ணிருக்கீங்க? அதை பத்தி ஒரு 2000 படத்துக்கு மேல பண்ணிருப்பேன். இவரு அதை விட ஜாஸ்தி பண்ணிருக்காரு. 4000 படமா? இவரு சேசார்லாம் கிட்டத்தட்ட ஒரே டைம்ல வந்தாங்க. ஓ, ஃபுல்லாவே. இவரு அது ஃபர்ஸ்ட் தம்பி, நான் செகண்ட் தம்பி. சூப்பர் சார். 2000 4000 நீ தமிழ் சினிமாலே அவ்வளவு படம் வந்துச்சானே. அதனால தான் சொன்னேன், நான் உங்களுக்கு ஒரு 8 லாங்குவேஜ் இங்க பண்ணிருக்கோம். தெலுங்குல அப்பெல்லாம் கிட்டத்தட்ட சேசாரே வந்து கிட்டத்தட்ட ஒரு 80-90% படம் பண்ணுவார் அவரு. சேது சார். ஆமா, சேது சார் நான் பேசணும். ஆல்மோஸ்ட் சேது சார் வந்து அவ்வளவு படங்கள் பண்ணியிருக்காங்கன்னு பெரிய. இப்பதான் தெலுங்கு நாங்க விட்டுட்டோம், இங்க வந்து செட் அப்படியே இங்கேயே இருந்துட்டோம், அங்க போறது கிடையாது. அப்ப தெலுங்கு நிறைய பண்ணியிருந்தோம், தமிழ் பண்ணியிருந்தோம், ஹிந்தி பண்ணிட்டு இருந்தாங்க, எல்லா படமும் பண்ணுவாங்க, லாங்குவேஜும். இப்ப நீங்க சொன்னீங்களா சார், மணிரத்னம் சார்லாம் வந்து சொன்னார் சொல்லிட்டு, எப்படி ஃபாலோ டெஸ்ட் பண்ணும்போது பக்கத்துல உட்காந்து சொல்லுவாரு? அவரு ஜென்டில்மேன், அவர் வரவே மாட்டார். லாஸ்டா வந்து பாப்பாரு, பார்த்துட்டு அவரோட சஜஷன் சொல்லோட கரெக்ஷன் ஏதாவது சொல்லிட்டு போயிட்டு வர்றாரு. ஏதாவது டேரக்டர் வந்து பக்கத்துல உட்காந்து எனக்கு இந்த மாதிரி தான் வேணும், அந்த மாதிரி தான் வேணும், பக்கத்துல உட்காந்து யாராவது பண்ண டேரக்டர் சார் இருக்காங்களா? பக்கத்துல வர மேக்ஸிமம் இங்க நாய்ஸ் கிரியேட் ஆகும், அங்கதான் இருப்பாங்க, இங்க வர மாட்டாங்க. கொஞ்சம் இதுவா இருக்கும்ல, அதனால ஃபுல்லா அங்கதான் உள்ள சவுண்ட் மிக்சிங்லயே உள்ள உட்காந்துக்குவாங்க.
சூப்பர் சார். ஒவ்வொரு சில எனக்கு இப்படி நீங்கள் வந்து சேது சார் கூட எல்லாமே சேர்த்து பண்ணியிருக்கீங்க, கண்டிப்பாக சங்கர் சார் கூட பண்ணியிருப்பீங்க, மணிரத்னம் சார் கூட பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கூடயுமே பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கூடயுமே இப்போ வந்து பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப வியப்பாக இந்த படத்துக்கு நான் பண்ணது ரொம்ப பெருமையாக இருக்குன்னு ஏதாவது ஒரு படம் தான்? எனக்கு அது மாதிரி நிறையா இருக்குது. கடல் இருக்குது, அப்புறமா வந்து சங்கர் சார் முதல்வன் இருக்குது. முதல்வன் சூப்பர். முதல்வனுக்கு நீங்கள் தான் சார். அந்த முதல்வன் அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் வேற ஆள் கொடுக்குறது தானே? அந்த நடுவில் வர சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் வேற ஆள் இல்லை, அந்த சாங்கில் வரது கூட நாங்கள் தான் கொடுத்தோம். அந்த சாங் சார் அந்த மிலிட்ரி மாதிரி வருவாங்க தெரியுமா, அதெல்லாம் நாங்கள் கிரியேட் பண்ணது. அந்த ஷீல்டு, அவங்க வாக்கிங்கு எல்லாமே நாங்கள் கொடுத்தது. அந்த சிப்பாய்ஸ்ல ஒரு சாங் இருக்கும், அது எல்லாமே நீங்க கொடுத்தது? ஆமா, ஷீல்டு எடுத்து. ஆமா, அது அப்புறமா அந்த பாட் சாங் ஒன்று வரும்ல. ஆமா சார். அதெல்லாம் கிட்டத்தட்ட நைட்டு ஒரு 12-1 மணிக்கு மேலே கேட்டார் திடீர்னு. எனக்கு அந்த அது பாட்டு உடச்சி அந்த அம்மா கண்ணு வரும். அது ஃபர்ஸ்ட் நாங்கள் பண்ணல. அப்புறமா ஒரு 2 மணிக்கு மேலே கேட்டார், எங்கே பானை கிடைக்கும்? போய் தேடி அப்புறமா ஒருத்தன் போய் எங்கேயோ பிடிச்சிட்டு வந்தான், ஒரு பானை எடுத்துகிட்டு வந்தான். 2 மணிக்கு மேலே அந்த சாங் பண்ணி கொடுத்தோம். இப்போ 2 மணிக்கு மேலே அந்த சாங் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஸோ ஆல்மோஸ்ட் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கீங்க. உங்களுக்கு தான் ஃபேவரட் சாங் ஏதாவது சாங்ஸ் தவிர்த்து ஃபேவரட் படங்கள் வந்து நான் பண்ணதுலேயே ரொம்ப சிறப்பான படம் எந்த படம் சொல்லுவேன்? ஏதாவது படம் சொல்லுவேன். நீங்கள் பண்ண சலங்கை ஒலிகள் சூப்பராக இருக்கும். சலங்கை ஒலிகள், சங்கராபரணம். சலங்கொலியில் அந்த அவர் பாடிட்டு அந்த ட்ரேவை தட்டுவார் தெரியுமா? ஆமாம் சார். அது அல்டிமேட்டாக இருக்கும். அது அப்போ பண்ணது ரொம்ப கஷ்டம். இப்போ எதுனா பண்ணிடலாம், நம்ம அப்போ பண்ணது கஷ்டம். அது வைரம் சார் பாட்டில் அந்த இவர் டான்ஸ் ஆடிட்டு வந்து டீ கப்பை தட்டி எப்படி சார் பண்ணீங்க? அது இப்போ பண்ண முடியல. அப்போ நான் இல்லை, இவங்க தான். அது ஒரிஜினல் இது பண்ணது தான், ஒரிஜினலாகவே போட்டு உடச்சு. ஆனா இப்போ அந்த டைம்ல வந்து நீங்க சொன்ன ஒரே ரீல்குள்ள எல்லாமே முடிக்கணும், ஒரே ரீல்குள்ள ரெடி பண்ணி வெச்சுப்போம் எல்லாம் ரீல பாப்போம். அப்ப வந்து சவுண்டுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க. இப்போ வந்து டைரக்டர்ஸ் எல்லாம் பயங்கரமா இருக்காங்க, சவுண்டுக்குன்னா உன்னிப்பா கேக்குறாங்க. ரிவ்யூஸ் இருக்காங்க சார், உட்கார்ந்து பார்த்துட்டே இருக்கு, ஏதாவது ஒரு விஷயம் மிஸ் ஆதா. இப்போ நாங்க ஒரு மருதன் ஒரு படம் பண்ணோம் கொஞ்ச நாள் வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப நான் வந்து ஒரு அம்மி அரைக்கிறதுக்கு கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு வந்தோன்னா அவர் பார்த்துட்டு டென்ஷன் ஆகிட்டு, ஐயோ இது தப்பு, இது சரியான சவுண்டு கிடையாதுன்னாரு. ஏன் சார், அம்மி அரைக்கிறது கல்லோடு சேர்த்து கரெக்டாக தானே சார் கொடுத்தேன். நீங்கள் கொடுத்துருக்கிறது கரெக்டு தான், ஆனால் வந்து சவுண்டு வந்து இப்படி கேட்காது எங்களுக்கு. அந்த அந்த மையா இருக்கும் தெரியுமா, அந்த சவுண்டு தான் ஜாஸ்தி கேட்கணும், கல் சவுண்டு ஜாஸ்தி கேட்கக்கூடாதுன்னு சொல்லி திருப்பி அதை உண்மையிலே. அப்போ நீங்கள் உண்மையிலே சட்னி அரைச்சிங்களா சார்? அம்மிக்கல் எடுத்து அந்த இருக்கு அது. அதுக்கப்புறமா கீழே இருக்க பாட்டில் தூக்கி வெளில வச்சுட்டோம். அதை எடுத்துட்டு வந்து திருப்பி அரைச்சோம். அரைச்சி அந்த மையா அந்த சவுண்டு கேட்ட பிறகுதான் அவருக்கு சந்தோஷமாச்சு. இப்போ ஒவ்வொரு சவுண்டுமே எல்லாமே நீங்க உண்மையாவே கிரியேட் பண்றதா? சீரியஸ்லி சார். நம்ம நினைப்போம் அந்த சவுண்டு நம்மளுக்கு கரெக்டுன்னு. சில டைம்ல டைரக்ட் வந்து அது இல்லை எனக்கு இப்படி வேணும்னுவாங்க, அது கரெக்டாக கொடுத்துட்டாகணும். நம்ம அந்த மாதிரி கொடுத்துக்காக. சூப்பர் சூப்பர் சார். சார் வேற ஏதாவது கொஞ்சம் 2-3 சவுண்டு வந்து நம்மளுக்கு பண்ணி கொடுக்கலாமா சார்? கடைசியா குதிரை நிக்கிற வரைக்கும் நம்ம சொல்றோம். இது வந்து வைரம் சார் கண்டுபிடிச்சது. இதுல தார் ரோடு, தார் ரோட்ல வர மாதிரி. குதிரை வர சவுண்ட். அவர் இன்னும் இதை கிட்ட மாத்தல இன்னும். சூப்பர் சார். சிலது சீடியில போடுறாங்க. இது இந்த எப்பவுமே ஜென்ரலா இதுதான். ஜென்ரலா இதுதான். ஆமா. ஸோ குதிரை சவுண்டு வந்துட்டாலே நம்ம சரட்டை தான். ஆமா. சூப்பர் சார் சூப்பர் சார். வேற ஏதாவது இந்த மாதிரி வைரம் சார் கண்டுபிடிச்ச ஏதாவது கண்டுபிடிப்புகள் இப்போ வரைக்கும் மாற்ற முடியாது? இது நீங்க கேட்டீங்களா, பிளேயிங் கார்ட்ஸ். ஓகே, இது வந்து பிளேயிங் கார்ட்ஸ். இதுவும் அவர் கண்டுபிடிச்சிருக்கான். சார் கண்டுபிடிச்சது சார் கண்டுபிடிச்சிருக்கான். ஆனால் இப்போ இது வந்து கொஞ்சம் பழக்கத்தில் இல்லை. இதே வந்து குரூப் அனுப்பிச்சா ஒரு 4-5 பேர் சேர்ந்து இதை காட்டும். புறா சவுண்டு எல்லாமே இதில் தான் பண்ணுறது நம்ம. ஓ பஞ்சு. சூப்பர் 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 சார். சார் இப்போ எனக்கு ஒரு டவுட்டு சார், இப்போ ஹெலிகாப்டர் சவுண்டுக்குள்ள என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் அவர் போட்டுட்டு அதெல்லாம் ஃபுல்லாக சாரி சார் சேர்ந்து சார் போட்டுறது. ஆனால் முன்னாடி எப்படி நம்ம பண்ணிட்டு முன்னாடியும் அப்போ வந்து டேப் ரெக்கார்டில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஓகே. இப்போ வந்து சிடிஸு ஹார்ட் டிஸ்கில் எல்லாம் வந்துடுச்சு. அப்போ வந்து டேப் ஒரு சவுண்டு ட்ரெயின்லேருந்து
ஆட்டோ பஸ்ஸு கார் எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி தான் போடுவாங்க அப்போ. ரெக்கார்ட் பண்ணி வித் நைட் ஆஃபீஸில் கற்றுந்தா கீச்சு அந்த பூச்சியை போய் பிடிச்சிட்டெல்லாம் வருவாங்க சில டைமில் போயிட்டு நைட்டு போய் உட்காந்திங்கன்னு. இல்லை அங்கே நான் சவுண்ட் மிக்சிலையும் பார்த்தோம். இப்போ அடுத்து கும்கி 2 காண்டி சம்திங் எதுக்கும் வந்து யானையோட சவுண்டில் வந்து ரெக்கார்ட் பண்ணுறாங்க. கடலுக்குமே அந்த மாதிரி எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி கடலுக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அந்த வேவ்ஸ் எல்லாம் அடிக்கும்ல, அதுக்காக வந்து ஸ்பெஷலாக நிறைய உட்டஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து தண்ணி ரொப்பி அதை நல்லா ஸ்பிளாஷ் பண்ணி எடுத்து அதுக்கப்புறமா சிடியில் இருக்க சவுண்டை ஆட் பண்ணி இது மாதிரி நிறைய சவுண்ட்ஸ் லேயர் பண்ணதுனால தான் அந்த அவுட் வந்து எஃபெக்ட்ஸ் நம்மளுக்கு வர மாதிரி இருந்துச்சு. சூப்பர் சார். சார் இந்த பேப்பரை கசக்கிறதுக்குள்ள ஒரு சவுண்டு கொடுப்பாங்க, அது என்விரான்மெண்ட் சவுண்டா அது எப்படிப்பட்டது? பேக்ரவுண்ட் சவுண்ட் மாதிரி சார். ஏன்னா நாங்கள் சேது சார் என்ன சொல்லியிருந்தார், ஒரு ஃபாலோ ஆர்டிஸ்ட் நீங்கள் பண்ண ஒரு ஆடியோ போட்டுக்கண்டார், அதாவது ஒரு லேயராக எடுத்து காட்டினார், அதில் பேப்பர் கசக்கிற சவுண்ட் சொல்லிட்டு ஒரு சார் ஒன்று சொல்லியிருந்தார். ஆனால் அது கேட்ட பேப்பர் கசக்கிற சவுண்டே கேட்கல, ஒரு மாதிரி ஆடியோ ரியாலிக்ஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி சவுண்டு இது பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம நார்மலாகவே இதோ இப்போ பேப்பர்னா இப்போ இப்படி இருக்குன்னு வச்சுங்களேன், ஆக்சுவலாக நம்ம நார்மலாக இப்படி பண்ணாலே அது சவுண்ட் வந்துடும் நம்மளுக்கு. ஓகே, அந்த ஒரு ஸ்க்ரம்பிள் சவுண்ட் வந்துடும். ஸ்க்ரம்பிள் சவுண்டு அது ஃபஸ்ட்டு இது அந்த டைமில் வந்து இந்த மாதிரி பேப்பர் இருக்கும், ஜிகினா பேப்பர், இது வந்து இப்படி ஃபயர். இது வந்து நம்ம இப்போ கேட்கும்போது காதில் வந்து கொஞ்சம் கம்மியாக கேட்கும் நம்மளுக்கு. இதே மைக்ரோஸ்கோப் போன வழியாக உள்ளே போகும்போது அது நல்லா பெருசாக கும்முன்னு இருக்கும் சவுண்ட். அதில் சவுண்ட் வருது சார். ஆக்சுவலி இப்போ கொஞ்சம் நம்ம வந்து எல்லாமே கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டு அந்த சவுண்ட் ஒருக்க பண்ணுங்களேன். காது சார் கண்டுபிடிச்சது, வைரம் சார் கண்டுபிடிச்சது. கண்டிப்பாக எல்லாமே கண்ணு மூடி காது கேட்டு கிடச்சி சூப்பராக இருந்துச்சு. சரி, நிறைய விஷயங்கள் எனக்கு இப்போ நிறைய விஷயங்கள் பண்ணி காட்டினீங்க, நான் கேட்டதுக்கான நிறைய விஷயங்கள் செஞ்சு காட்டினீங்க, உங்களோட ஆன்டிக்ஸ்லாம் எனக்கு காட்டினீங்க. ரொம்ப சந்தோஷம் சார். மென்மேலும் இந்த மாதிரி படங்கள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ரொம்ப பிஸியான ஷெடியூலில் எனக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி நீங்கள் கொடுத்தது ரொம்ப நன்றி. அதே மாதிரி ஃபோலியோ ஆர்டிஸ்ட் வந்து இப்போ ரொம்ப நீங்கள் உங்கள் செக்மெண்ட்ஸ் உங்கள் செட் எல்லாமே இருக்காங்க. பட் யங் ஜென்ரேஷனும் வந்து இனிமேல் வருவாங்க, இந்த வீடியோ பார்த்தா வருவாங்க. நான் கொஞ்சம் எதிர்பார்க்கேன். வரணும், வந்தால் தான் அடுத்த நம்மளோட கலை வந்து அடுத்த இதுக்கு போவோம், ஜென்ரேஷனுக்கு போவோம். இப்போ எங்களோடவே முடிஞ்சிடக்கூடாது அது. ஆமாம், இன்னும் ஏகப்பட்ட ஒருத்தர் போயின்னு இருப்பாங்க, வந்துன்னு இருப்பாங்க, அவ்வளோதான். ஒன்றும் யாரும் நிரந்தரம் கிடையாதுல்ல. கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. சூப்பர் சார். எனக்காண்டி இவ்வளோ நேரம் ஒதுக்கி எனக்காண்டி இவ்வளோ விஷயங்கள் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். தேங்க்யூ ஸோ மச் சார். தேங்க்யூ ஸோ மச் சார். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ ஸோ மச் சார். சூப்பர் காய்ஸ். இன்னொரு செக்மெண்ட்டில் நான் உங்களை சந்திக்கிறேன். சைனிங் ஆஃப். நான் உங்கள் செல்வாராம்.